Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய இயரிங் கலெக்ஷன்ஸ் தான். என்கிட்ட கொஞ்சம் நிறைய இயரிங்ஸ் இருக்குது. அதில் இருக்க பெஸ்ட் இயரிங்ஸை நான் உங்கள்கிட்ட காமிக்கலான்னு இருக்கேன். நீங்கள் இதை பார்த்து ஒரு ஐடியா கெயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் ஷாப்பிங் போனால் இல்லாட்டா யாருக்காச்சும் கிஃப்ட் வாங்கும் போது இது ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு இதுலேருந்து வாங்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இதோ இங்கே பாருங்கள், நான் இதெல்லாம் உங்களுக்காக எடுத்து வச்ச கலெக்ஷன்ஸ். இது ஒன் ஆஃப் மை பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் கூட சொல்லலாம். ஸோ இப்போ இதுலேருந்து ஒவ்வொரு இயரிங்காக நம்ம பார்க்கலாம், எது எப்படி இருக்குது, டிசைன் எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உங்களுக்கு பிடிச்ச இயரிங் என்னதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் நம்மளோட ஃபஸ்ட் இயரிங். இது நான் வாங்கி ஒரு 2-3 months இருக்கும். இது ஒரு ஆரஞ்ச் கலர் இயரிங். நான் இது ஒரு ஆரஞ்ச் கலர் சல்வாருக்காக வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அழகாக ஒயிட் கலர் பீட்ஸு, ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு அழகான ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதிலே ஆரஞ்சு கலர் ஸ்டோன்ஸ்லாம் வச்சு சூப்பராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப பெருசாகவும் இருக்காது, அட் த சேம் டைம் ரொம்ப சின்னதாகவும் சொல்ல முடியாது, நார்மல் சைஸ் இருக்கும். ஸோ உங்கள் இயருக்கு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகும். நீங்கள் சாரியோடையும் போடலாம். ஃப்ரீ ஹேர் விட்டிங்கன்னா அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி லாங் இயரிங் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஆப்வியஸ்லி எல்லா சல்வார்ஸ்க்குமே இது சூட் ஆகும். இது செகண்ட் இயரிங். இது ஒரு பிங்க் கலரில் ஒரு ஹூக் டைப் இயரிங். இது கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். நான் இது லாங் இயரிங் தேவை அப்படின்றதுக்காக தான் இதை நான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் அந்த மாதிரி கீழே ஜிமிக்கி வந்த மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு சின் லென்த்துக்கு அப்படி வரும். நீங்கள் ஜீனு அந்த மாதிரி போட்டுட்டு கூட இந்த மாதிரி லாங் இயரிங் போடலாம். இப்போ நிறைய பேர் இது மாதிரி இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைல் தான் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் போகும்போது ட்ரை பண்ணலாம். அடுத்து இந்த பிளாக் கலர் இயரிங். இது என்னோடய ஃபேவரட் இயரிங். ஏன்னா எனக்கு இந்த பிளாக் கலர் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டில் பண்ணியிருப்பாங்க. இது இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, இது நீங்கள் போடும் போது ரொம்ப லென்த்தியாக இருக்க மாதிரி தெரியாது இயரிங்கு. ப்ளஸ் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகும். சாரீக்கும் சூட் ஆகும், சுடிதாருக்கும் சூட் ஆகும். நீங்கள் ஜீனு அந்த மாதிரி மெடி அந்த மாதிரி போட்டால் கூட இந்த இயரிங் சூட் ஆகும். எந்த ஃபேஸ் டைப்புக்குனாலும் சூட் ஆகும். எந்த ஹேர் ஸ்டைல் நீங்கள் பண்ணாலும் இந்த இயரிங் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இது ரவுண்ட் இயரிங்ஸ். எல்லார்கிட்டேயும் கண்டிப்பாக அவங்க கலெக்ஷன்ஸில் ரவுண்ட் இயரிங்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய இயரிங் தான். இது பார்ட்டி வியர் இயரிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்ட்டிஸ் அந்த மாதிரி அட்டன் பண்ணும்போது இந்த சிங்கிள் இயரிங்லேயே உங்கள் லுக்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு ரொம்ப எலகண்ட்டான லுக் கிடைக்கும். நீங்கள் என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணாலுமே இது சூட் ஆகும். பார்ட்டி இயரிங் மட்டும் இல்லை, இது நீங்கள் சல்வாரோடையும் சம்டைம்ஸ் இது மேட்ச் ஆகும். அடுத்ததான் என்கிட்ட இருக்க ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டாக இருக்கிறது இந்த கோல்டன் கலர் ஜிமிக்கி தான். இது என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஜிமிக்கி. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் வித்து க்ரீன் கலர் ஸ்டோன்ஸு, ஒயிட் கலர் ஸ்டோன்ஸு, ரெட் கலர் ஸ்டோன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது டெம்பிள் வேர் கலெக்ஷன்ஸில் ஒன்று. இது எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகும். நீங்கள் சாரீ கூட போட்டுக்கலாம், அப்புறம் சல்வார், சுடிதார், அதுக்கப்புறம் சின்ன பசங்க கூட பாவாடை, அப்புறம் ஹாஃப் சாரீஸ், அது எல்லாத்துக்கும் கூடயும் இது போட்டுக்கலாம். இது எல்லா ட்ரெஸ் கூடயும் பேர் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேர் ஸ்டைல்ஸும் அதே மாதிரி என்ன ஹேர் ஸ்டைல் வேணாலும் நீங்கள் இந்த இயரிங்கோட பேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது என்னோடய ஜிமிக்கி கலெக்ஷனில் பிளாக் மெட்டலில் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ஃபுல்லாமே பிளாக் பாருங்கள், ஃபுல்லாமே பிளாக்கு ப்ளஸ் பிளாக் கலர் பீட்ஸு அதெல்லாம் வச்சு பண்ணியிருப்பாங்க. இது ஆக்சுவலி ஒரு ஹூக் டைப் ஜிமிக்கி. ஸோ ரவுண்ட் இயரிங் மாதிரியும் வரும், கீழே ஜிமிக்கி மாதிரியும் வர்றதுனால உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸோடையும் போட்டுக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் லுக்கு கிடைக்கும், பட் கொஞ்சம் இண்டியனைஸ்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு மெயினாக சல்வாரோட போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா பட்டியாலா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸோடு போடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். பலாசோ பேண்ட் அந்த மாதிரிலாம் கூட போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இதோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டலில் பண்ணியிருக்காங்க. இதோட டிசைன் பாருங்கள், அழகாக பீகாக், அதுக்கப்புறம் இந்த மிரர் ஒர்க் வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஜிமிக்கி வந்திருக்கும். இது ஒரு லாங் இயரிங் டைப் தான்.
இது வந்து நீங்கள் வந்து சுடிதாரோட போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈவன் நீங்கள் ஃபுல் கவுன் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கூட போடும்போது கூட இந்த இயரிங் வந்து நல்லாவே மேட்ச் ஆகும். இது என்னோட நெக்ஸ்ட்டு ஃபேவரட்டான இயரிங். இது ஏன் என் ஃபேவரட்னா இதோட டிசைன் தான். பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குது. இந்த மாதிரி டிசைன் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கினேன். இதோட ஷேப் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பிங்க் கலர், ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. இது நீங்கள் நார்மல் டேஸில் கூட போட்டுக்கலாம். ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கு அந்த மாதிரி போட்டு போகலாம். ரொம்ப பெருசாலாம் தெரியாது, நார்மல் சைஸில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன ட்ரெஸ்னாலும், நீங்கள் உங்கள் சுடிதார் ஆர் சாரீ எது கட்டிட்டு போனாலும் நீங்கள் இதை மேட்ச் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வீடியோவோட லாஸ்ட் இயரிங். இது வந்து டெம்பிள் கலெக்ஷன் இயரிங்ஸில் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒயிட் பீட்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்க. கீழே ஒரு ஜிமிக்கி, மேலே இதோட பார்க்குறதுக்கு ரொம்பவே எலகண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட சாரீ, சுடிதார், பட்டு பாவாடை, ஒரு பாவாடை சட்டை, ஒரு உங்களோட ஹாஃப் சாரீ எதுக்குனாலும் இந்த இயரிங் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். சின்னவங்க பெரியவங்க யாருனாலும் போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். எந்த ஹேர் ஸ்டைலுக்குனாலும் இது சூட் ஆகும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்த்த இயரிங்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஃபேவரட்டான இயரிங் என்னதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வெட்டிங் ஷாப்பிங் அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் தேடி பாருங்கள். இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி போடும்போது நம்மளுக்கே ஜாலியாக இருக்கும். ஸோ இதை விட வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கீழே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் எங்கள் சேனலில் இருக்குது. ப்ளீஸ் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் டு சப்போர்ட் அ சேனல்.